Dolphin tuna. Saya ini angale ke illu gadul poko. Addu line ke hogo. Sure undi. Ah. Sure. Wako. Kale lawattu kulama. Shoot. Ah. Addu kalti koma. Dolphin tuna இது நாங்க தொழிலுக்கும் சேர்த்து தான் வந்துச்சு இன்ஜின் ஒன்று கொடுக்க போகிற ஒரு போட்டுக்கு இல்லை மற்ற போட்டுக்கு தான் இன்ஜின் கொடுக்க போகிறேன் அப்போது நாங்கள் தொழிலுக்கும் ரெடி ஆகிக்கொண்டு தான் போகிறது 2 விதத்தில் போகிற இப்போக்கு எங்களுக்கு ஒரு சூறை குட்டி பட்டிச்சு இன்றைக்கு நாங்கள் தொழிலோடைய செஞ்சு தான் போகிறது இன்னைக்கு போகாட்டும் உங்களுக்கு நான் ஒவ்வொரு வீடியோ காட்டியே இப்போ பெஸ்மீனா இது போட்டுக்குள்ள இன்ஜின் போட்டு மீச்சி பார்த்துக்கோ இது போட்டுக்குள்ள இன்ஜின் போட்டு மீச்சி இன்ஜினு கொடுக்கதான் போரு அது ஆட்டியே போடுங்க ஆட்டியை போட்டு போகிற கொழும்புக்கு நேரம் போகிற காற்று மீச்சி எங்களுக்கு காற்று பண்ணணும் அப்போ அந்த இடத்துக்கு போகணும் நம்ம எங்களுக்கு ஒரு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இன்னும் எங்களுக்கு ஒரு 12 கட்ட இப்படிதான் போச்சலி அம்புக்குரி ஹாட்டிய இப்படி போச்சலி அம்புக்குரி ஹாட்டிய 12 கட்டையும் 70 போயிஸ் போகணும் வீட்டுக்கு நிற்கிது 21 கட்டை பொத்திக்கிது வயலுக்கு குறைஞ்சி வந்துச்சு நான் 12 கட்டையும் 70 போயிஸ் போகணும் அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டியே இன்னைக்கு இப்படித்தான் சொல்ல செஞ்சு தான் அவங்களுக்கு கிட்ட வா போகிறேன் நான் இங்கே எப்படி செஞ்சு அவசரமாக போகணும் அவங்க டிவி பார்த்துக்கிச்சாச்சு போக்கு ஒரு 3:30 மணி அந்த மாதிரிக்குள்ளே இவ்வளோ இவ்வளோ விளைச்சிய ஜாமத்தில் நான் பார்த்துக்கிச்சு வந்து சேரங்காட்டும் காத்துட்டானே எங்களுக்கும் கடலில் காத்துச்சு சிட்டியும் அவசரமாக போகலாம் அவசரமாக போயிடலாம் அதை சுற்றியும் நாங்கள் இவ்வளோ போகிற என்னை வளர்ந்தே முடியுமா நாங்கள் 2 ஆட்டியை போட்டு தான் போகிறோம் 2 ஆட்டியை போட்டு தான் போகிறோம் வளர்ந்தே போகிறோமாய் பாஞ்சிப்புள்ளியே நம்ம பாஞ்சிப்புள்ளிட்டு எனக்கு ரேஸ் பண்ணி போயிடலாம் இன்ஜின் போட்டு வச்சுக்கினே போகிறேன் இன்ஜின் போட்டு வச்சுக்கினே போகிறாச்சுன்னு கூலாக தான் போகணும் அப்படி ரேஸ் කරලා අපිට යන්න බෑ ෆ්ලෝ එකේ තමයි යන්න වෙන්නේ ඒ නිසා අපිත් මේ හැමදාම දානවා වගේ ආටි දෙයක් දාගන්න තමයි යන්නේ. දැනට අපි නෙටවල් එක්ක වුණා. මේකේ ෂූර කුටි වට